கிருஷ்ணமூர்த்தி போன ஆரம்பத்தில் அமெரிக்க பார்க்கிறார் எடப்பாடின்னு சொன்ன பிறகுதான் சசிகலாவும் பார்த்தாங்க. இவர் ஓபிஎஸ் பார்த்தாப்புல ஓபிஎஸ் தான் களத்தில் இருக்கிறார். ஃபைட்டிங்ஸ் பிட்வீன் ஓபிஎஸ் அண்ட் இபிஎஸ் ரெண்டு பேரும் தான் பிளேயர். சசிகலா பிளேயர் இல்ல, ஜெயலலிதாவின் தோழி பெரிய ஸ்டேச்சர்ல இருக்காங்க. பட் ஷீ இஸ் நாட் த பிளேயர். பிளேயர் வந்து ஓபிஎஸும் இபிஎஸும் தான். இந்த புள்ளியில ஓபிஎஸ் பக்கம் நியாயம் இருக்குதாட்டு அண்ணன் பண்டுட்டியார் வந்து ஓபிஎஸ் பக்கம் இருக்கிறார். இந்த புள்ளி என்னன்னா அமெரிக்க பார்க்கிறார் எடப்பாடி பழனிசாமி. ஒற்றை தலைமைங்கிறது ஒரு ஜாதி அமெரிக்க பார்க்கும் தன்மைங்கிறது தான். அது அடிக்கும், மற்ற ஜாதிகள்கிட்ட அது எதிராக திருப்புங்கிறது தான் நம்மளோட பாயிண்ட். அந்த ஜாதியை வந்து பண்டுட்டியார் வந்து நாகரிகம் கருதி சொல்லலை. நாம் எல்லாமே உடைச்சு பேசக்கூடியவங்கனால அதை உடைச்சு நான் பேசுறேன். நீதியரசர்களோட கேள்வியில வந்து முறைப்படி தேர்தல் நடந்ததா, முறைப்படி பன்னீர்செல்வம் நீக்கத்துக்கு இது செயல்பட்டதா, இன்னும் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர்லாம் அவங்க பேசுறத பார்த்தா இது வந்து பன்னீர்செல்வத்தோட நியாயங்கள் நிலைநாட்டப்படலாம்ங்கிறதா ஒரு தோற்றம் இருக்குது.